அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா, மதுரையில் இருக்கிற யாழி இன்ஜினியரிங் இந்த கம்பெனியில் தான் இருக்கும். இங்கே எக்கச்சக்கமான பொருள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, ஹோல்சேல்லையும் விற்கிறாங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து குளிர்காலம் எல்லாருக்குமே தெரியும், மழைக்காலம். அப்போ இந்த வாட்டர் ஹீட்டர் போன வாரம் நான் வாங்கிட்டு வந்தேன். அதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சார் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் வந்து நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர். ஸோ வந்து வணக்கம் சார். வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சார். ஓகே சார். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர் ஒரு நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்காரு. இங்கே எக்கச்சக்கமான வாட்டர் ஹீட்ரு ப்ரொடக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ வந்து ரொம்ப ரேட்டு குறைவாக இருந்துச்சு. இந்த வாட்டர் ஹீட்டர் நம்மளுடைய வியூவர்ஸுக்கு வேணும்னா அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் முழுசாக சொல்லிடுங்க சார். கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் வாங்கிட்டு போய் ஒரு வாரம் ஆச்சு. ஆமாம் சார். எப்படி யூஸ் ஆச்சு சார்? சார் நல்லா இருந்துச்சு, அதனால தான் நான் மறுபடியும் நேர்லேயே வந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த வாட்டர் ஹீட்டரை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். எல்லோரும் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் வாங்குற பயப்படுவாங்க. போய் ஒரு பிளம்பரை கூப்பிடணும், எலக்ட்ரிஷியனை கூப்பிடணும், அதுக்காகவே நிறைய பேர் வாங்காமல் இருப்பாங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து வாடகை வீட்டில் இருப்பாங்க, அடிக்கடி சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி மூவிங்கில் இருக்கவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வாட்டர் ஹீட்டர் மாட்ட முடியாது. ஸோ இந்த வாட்டர் ஹீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டட் ஹவுஸில் இருக்கவங்க மாட்டிக்கலாம். அதுக்கு போய் தனியாக எலக்ட்ரிஷியன் கூப்பிடணும் விஷயம் இல்லை, பிளம்பரை கூப்பிடணும் விஷயம் இல்லை. ஒரே ஒரு ஆணி அடித்து மாட்டுறது தான். என்ன யூஸ் பண்ணியிருப்பீங்க? நான் தனியாக எடுத்துகிட்டு போய் அப்படியே மாட்டிவிட்டேன். எஸ், ஒரே ஒரு ஆணி அடித்து மாட்டுறது தான். மாட்டிட்டு நீங்கள் தண்ணி எப்படி இது கொடுக்குறீங்கன்னா, கனெக்ஷன் வந்து ஓஸ் நாங்களே கொடுத்துட்றோம். ஒரு 1.5 மீட்டர் ஓஸ் கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்து நம்ம ஆஃபீஸ்னால நார்மல் டேப் வந்து இங்கே எங்கேயுமே இல்லை. அதனால் ஒரு டெமோ செட்டப் மாதிரி பண்ணியிருக்கேன். உங்கள் பாத்ரூமில் வந்து இந்த மாதிரி டேப் இருக்கும். இந்த மாதிரி டேப் இருக்க எங்கே வேணாலும் மாட்டிக்கலாம். ஈவன் கிச்சனில் கூட மாட்டிக்கலாம். ஆக்சுவலி ஒரே ஒரு ஆணி அடித்து மாட்ட போகிறோம். ஒரு ஆணி அடித்து மாட்டுறோம், சுவிட்சை கனெக்ட் பண்ணுறோம். இந்த டேப் பார்த்தீங்கன்னா எந்த டேப்லேயும் நம்ம மாட்டிக்கலாம். ஃபஸ்ட் எடுக்கவும் தண்ணி ஓப்பன் பண்ணுறோம். ஃபஸ்ட் டைம் மட்டும் 1 லிட்டர் தண்ணியாக கொஞ்சம் ஒரு 30 செகண்ட் ஆகும். இப்போ வந்து தண்ணி ஃபுல்லாகிடுச்சு. உள்ள தண்ணி இந்த மாதிரி திறக்கிறோம், சுவிட்சை போடுறோம். இந்த மாதிரி சுவிட்சை போட்டு கரெக்டாக ஒரு 20 செகண்ட் வெயிட் பண்ணால் போதும். 10 செகண்டில் தண்ணி ஹீட் ஆக ஆரம்பிக்கும். 20 செகண்டில் நல்ல ஹீட் வரும். நீங்கள் கை வச்சிங்கன்னா கை வைக்க முடியாது. சார் வாங்க, ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்கீங்க. இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பச்சை தண்ணி லைட்டாக வந்து சூடு ஏறுது சார். சூடு ஏறுது, ரைட், ஓகே. இன்னொரு 10 செகண்டில் பார்த்தா ஹீட் கை வைக்க முடியாது, ஆனாக ஆரம்பிக்கும். 20 செகண்ட் நல்லா ஹீட் வரும் உங்களுக்கு. ஸோ இதேமாதிரி கண்டினியூ யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் ஒரு பக்கெட் ஃபுல் ஆயிடும் உங்களுக்கு. இப்படி இந்த வகையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஹீட்டோட லெவல் தெரியும். ஹீட் ஆயிடுச்சு சார். இதே போதும் சார். ரைட், ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹீட் ஆகி வந்துகிட்டே இருக்கும். ஓகே சார். ஸோ நீங்கள் நம்ம டேப்பை லைட்டாக ஸ்லோவாக வச்சோம்னா ஹீட் அதிகமாக இருக்குது. எஸ், ஆமாம். டேப்பு ஸ்பீடாக வச்சோம்னா ஹீட்டு கொஞ்சம் கம்மியாக. இது வந்து ஒரு ஆஃப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வெதுவெதுப்பாக இருக்கும், நல்ல வெதுவெதுப்பாக இருக்கும். கொஞ்சம் கம்மியாக வச்சிங்கன்னா ஹீட் அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிலர் ஹீட் அதிகமாக குடிப்பாங்க, ஒரு சிலர் வெதுவெதுப்பாக இருந்து போகும். இந்த மாதிரி ஹீட்டை தண்ணியோட லெவலை கம்மி பண்ணிங்கன்னா ஹீட் அதிகமாக வரும். கூட வச்சிங்கன்னா வெதுவெதுப்பாக இருக்கும். அவ்வளோ. ஸோ ரொம்ப சிம்பிள். எங்கெங்கே டேப் இருக்கோ அங்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் இப்போ பார்த்தீங்கன்னா ஊட்டி, கொடைக்கானல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆமாம் சார், க்ளோஸ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா ஊட்டி, கொடைக்கானல்லாம் பார்த்தீங்கன்னா கை கழுவே முடியாது, ஏன்னா -டிகிரியில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாட்டர் ஹீட்டர் யூஸ் பண்ணிவிட்டு வெசல்ஸ் க்ளீன் பண்ணுறது, பாத்திரம் விளக்குறது, துணி துவைக்கிறதுக்கு எல்லாத்தையுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது. ஓகே சார். நம்மகிட்ட எத்தனை மாடல் இந்த ஹீட்டர் இருக்குது சார்? சார் மாடல் பார்த்தா 2 மாடல் தான் சார். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஹீட்டர் வந்து பெரிய இந்த ஆன் ஆஃப் சுவிட்ச் பாத்ரூம் வெளியே வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, பாத்ரூமில் குளிச்சுட்டு இருக்கப்போ வெளியில் ஆஃப் பண்ண முடியாது, யாராவது கூப்பிட்டு ஆஃப் பண்ண சொன்னாக்கா இல்லை எம்சிபி மாடல் வச்சுருக்கோம். உள்ளே இருக்கப்போ ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தா கை ஈரமாக இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நார்மல் சுவிட்சை ஆன் பண்ணிங்கன்னா எர்த்தடிக்கும். இதில் வந்து ஈரக்கையோடு தொடலாம், ஆன் பண்ணலாம், ஆஃப் பண்ணலாம். லோ வோல்டேஜ், ஹை வோல்டேஜ் வரப்போ ட்ரிப் ஆகிக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இது வந்து VX ப்ரைம் மாடல்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்தா இதே ஃபெசிலிட்டிஸ் தான் இதில் இருக்கும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் எம்சிபி சுவிட்ச் இல்லாமல் இருக்கும். மற்றபடி ரெண்டுமே ஒரே குவாலிட்டி தான். ஓகே சார். இதோடைய வாரண்டிங்கிறது எத்தனை நாள் சார்? சார் இது ஒரு பீஸ் வாங்கினா மினிமம் 10 வருஷம் லைஃப் வரும். 10 வருஷம் லைஃப் வரும் கண்டிப்பாக. என்கிட்ட வந்து 15 வருஷமாக யூஸ் பண்ணுற கஷ்டம் நிறைய பேர் இருக்காங்க. ஓகே சார். சர்வீஸ் வாரண்டிலாம் அப்படி சார் 1 வருஷத்தில் ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா நீங்கள் பழைய பீஸ் கொடுத்து புது பீஸ் வாங்கிக்கலாம். சார் வந்து 10 வருஷம் வந்து இந்த ஹீட்ரு உழைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நான் வாங்கினது போன வாரம். இருந்தாலும் பொதுவாக தமிழ்நாட்டில் வந்து இது மாதிரி ஹீட்டர்களை நான் பல இடங்களில் பார்த்துருக்கேன். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இது மாதிரி ஹீட்ரு வச்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஹீட்ரு எத்தனை வருஷமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக. ஓகே சார். இந்த ஹீட்ரு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு வேணும்னா என்ன சார் செய்யணும்?
ஒன்றும் இல்லை சார், நம்ம கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் உங்களுக்கு கால் பண்ணி எடுக்காட்டி வாட்ஸ்அப் அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் எல்லா டீல்ஸ் அனுப்பிவிடுவோம். ஓகே சார். த்ரூ இந்தியா ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி நாங்கள் ஃப்ரீயாக ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம். ஓகே சார். ப்ளஸ் ஆஃபர் நம்ம கொடுக்குறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ஒரு ஆஃபர் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா VX மாடல். இந்த டைப்பு பார்த்தீங்கன்னா இதோட ஆக்சுவல் ரேட் MRP பார்த்தா 3990 வரும். ஓகே சார். 40% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் சார் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக. வெறும் 2290 தான். அது போக த்ரூ இந்தியா ஃபுல்லாக ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். இங்கே இருந்தால் நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம். ஓகே. அதுக்கப்புறம் ப்ரைம் நீங்கள் இந்த கிளாசிக் மாடல்னு சொல்லிட்டோம்ல, இந்த கிளாசிக் மாடல் பார்த்தீங்கன்னா 2990 வரும். இது 40% டிஸ்கவுண்ட். வெறும் 1790 தான். 1790 ஒரு ஹீட்ரு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இதை வீடியோ பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஹீட்ரு உங்களுக்கு சரியாக இருக்கும். நானும் இந்த ஹீட்ரு வாங்கியிருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சாரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இவருடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் நம்மளுடைய வீடியோவில் இருக்குது, வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் நேரிலே வரலாம். நேரில் வரணும்னா எங்கே சார் வரணும்? நேரில் வந்தோம்னா மதுரையில் இருக்கிறவங்க, ஃபேக்ட்ரி வந்து மதுரை தான். கோரிப்பாளையம்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும். கோரிப்பாளையத்தில் பள்ளிவாசல் ரொம்ப ஃபேமஸானது. நேராக பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளிவாசல் இருக்கும். அந்த பள்ளிவாசல் வாசல்கிட்ட வந்துட்டு ரைட்டில் டர்ன் பண்ணால் 3 ஷாப். ஓகே சார். ஸோ எங்கேயுமே தேடணும் அவசியம் இல்லை. ஓகே. கோரிப்பாளையம், மதுரை கோரிப்பாளையம். பள்ளிவாசல் எங்கன்னு கேட்டால் மோஸ்ட் ஆஃப் பீப்புளுக்கு தெரியும். பள்ளிவாசலுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. தேவைப்படுறவங்க சார்கிட்ட வந்து நேரில் வந்து வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைனா ஃபோன் போட்டு சொல்லுங்கள், உங்கள் வீட்டுக்கே அனுப்பிச்சி விட்ருவார். ஸோ கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். வணக்கம் சார்.